Hi guys, welcome back to our channel. ஸோ இன்னைக்கு ஸ்கல்காண்டிலேருந்து அப்ரோர் ஏஎன்சி அண்ட் அப்ரோர் டிடபிள்யூஎஸ் இது ரெண்டும் நம்ம ஒரு ரீல் போட்டிருந்தோம். நிறைய பேர் வாங்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. அதை பற்றி ஒரு குட்டி ஃபீட்பேக் கொஞ்ச நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அப்ரோரில் பார்த்தீங்கன்னா ஏஎன்சி மாடல் ஒன்று இருக்குது. ஸோ அதை தான் நான் ப்ரைமரியாக டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிசைன் வைஸில் ரெண்டும் சேம் தான், கம்ஃபர்டபுளாக இருக்குது, எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லை, நல்லா இருக்குது, மெட்டீரியல் முதற்கொண்டு நல்லா இருக்குது. பட் இந்த இது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பிளாஸ்டிக்காக தான். பட் இந்த பேஸ் கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, பேட்ரி பேக்கப் அதெல்லாம் இருக்கிறதுனால. பட் நீங்கள் டிசைன் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பர்சனலாக எனக்கு பிடிச்சிருக்கு, காம்பேக்டாக இருக்குது, பேட்ரி பேக்கப்பும் நல்லா தருது. அண்டு ஒர்க் அவுட் பண்ணுறப்போ ஸ்ப்ளாஷ் ரெசிஸ்டன்ஸ் அது மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் இப்போ தான் கொஞ்சம் வெயிட்டெல்லாம் குறைக்கணும்னு சொல்லி ஃபுட் டயட் இருந்து பார்த்தா எதுவும் வேலைக்கு ஆகலை. ஸோ கொஞ்சம் எக்ஸசைஸ் வீட்லேயே பண்ணலான்னு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த டைமில் இந்த ஆப்போட கனெக்ட் பண்ணி அப்படியே கேட்டுக்கிட்டே பண்ணுவேன்னா, ஸோ ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கீழே விழுந்துரும். அந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது. ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஏஎன்சி மாடல் பார்த்தீங்கன்னா 42 மணி நேரம் உங்களுக்கு பேக்கப் தரும். அண்டு நான் ஏஎன்சி மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 மணி நேரம் எக்ஸ்ட்ரா பேக்கப் தரும். 46 மணி நேரம் பேக்கப் தரும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ பேட்ரி நான் டெஸ்ட் பண்ண வரைக்கும் ஒரே ஒரு டைம் தான் சார்ஜ் பண்ணேன். பட் டைமிங் நோட் பண்ணல. இருந்தாலும் நல்ல பேட்ரி பேக்கப் தான் தருது. ஸோ அதில் எந்த ஒரு இஷ்யூஸுமே இல்லை. அண்டு 2 டிவைஸ் கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் லேப்டாப் அண்ட் ஃபோன்ஸில் ஒரே டைமில் ஸ்விட்ச் பண்ணி யூஸ் பண்ணுறது அது மாதிரி. அதுக்கப்புறம் வாட்டர் ரெசிஸ்டன்ட் அண்ட் ஸ்வெட் ரெசிஸ்டன்ட். ஸோ சின்ன சின்ன ஃப்ளாஷஸ் ஆச்சுன்னா ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ ஏஎன்சி மாடலில் பார்த்தீங்கன்னா 4 மைக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுலேயும் 4 மைக்ஸ் தான் நினைக்கிறேன். நான் இது பெருசாக டெஸ்ட் பண்ணல. ஆமாம், 4 மைக் வித் இஎன்சி போட்டிருக்கான். இதில் 4 மைக் வித் ஏஎன்சி. இதில் ஆடியோ குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லணும்னா ரெண்டுமே நல்லா இருக்குது, டீசெண்டாக இருக்குது. பட்டு அமேசானில் இதோட விலை பார்த்தீங்கன்னா நார்மல் மாடல் பார்த்தீங்கன்னா 3500 போட்டிருக்கான். அண்டு ஏஎன்சி மாடல் பார்த்தீங்கன்னா 5500 போட்டிருக்கான். அவ்வளோ விலைக்கு கண்டிப்பாக இது ஒர்த்தே கிடையாது. பட் உங்களுக்கு கூகுள் பே வச்சுருந்தீங்கன்னா அதில் ஒரு சில ஆஃபர்ஸ் வரும்ல. ஸோ அது மூலிமா போட்டிங்கன்னா நார்மல் வேரியண்ட் 1500 வருது. ஸோ அதை தான் வாங்கலாமான்னு நிறைய பேர் கேட்டிங்க. ஒரு என்ட்ரி லெவலில் போகிறீங்க, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறப்போ ஓகேங்கிற மாதிரி தான் தோணுது. பட் ஸ்கல்காண்டி தான் எனக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில், இல்லை ஸ்கல்காண்டி நான் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு போகலாம். இருந்தாலும் 1500 கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு எனக்கே ஒரு டவுட் இருக்குது. பட் டிசைன் வைஸில், பில்ட் வைஸில், டச்சு அதெல்லாமே நல்லா இருக்குது. பட் 1500 ஸ்டில் இதுக்கு கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஒரு 1200 கிடைச்சா கூட நல்ல ஒர்த்தாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட்டு தெரில, 1500 ஸ்டில் நீங்கள் போகிறதுனா போங்க. பட் பர்சனலாக என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா 1500 ஒர்த்து இல்லை மாதிரி தான் தோணுது. பட்டு நல்லா தான் இருக்குது. ஆனால் 1500 நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேன். தென் ஏஎன்சி மாடல் பார்த்தீங்கன்னா, ஏஎன்சி நான் அவுட்டோரில் ரொம்ப டிராஃபிக் இல்லை, ஒரு நார்மலாக வண்டிங்க போயிட்டு வரும்ல. ஸோ அந்த மாதிரி இடத்துல வச்சு ஏஎன்சி டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஏஎன்சியோட குவாலிட்டி அவ்வளோ இம்ப்ரெசிவாக தெரில. இப்போ நார்மல் மாடல் வந்து 1500 கிடைக்குது, ஏஎன்சி மாடல் வந்து 2000 கிடைக்குதுன்னா, அந்த 500 அந்த ஏஎன்சி ஜஸ்டிஃபை பண்ணுதான்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். அவ்வளோ சீன் இல்லாத ஒரு ப்ராடக்ட்னு தான் சொல்லுவேன். 2000 ஆப் கண்ட்ரோலோட OnePlus நாட்பட்ஸ் 3R அது பார்த்தீங்கன்னா 1700 ரீசெண்டாக வாங்கியிருந்தேன். ஸோ அதோட வீடியோ இன்னொரு 1 or 2 வீக்ஸில் போடுறேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஆப் கண்ட்ரோலோட வந்தது. ஸோ நம்ம கஸ்டமைஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஆப்பில் நம்ம ஈக்குவலைசரில் போய் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதில் ஏஎன்சி கிடையாது. பட் அது சவுண்டை ப்ரிஃபர் பண்ணி போகும்பொழுது அதுவும் ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். பட் இதில் 2000 கொடுத்து வாங்கினீங்கனாலும், ஏஎன்சி மாடல் வாங்கினீங்கனாலும், அல்லது நான் ஏஎன்சி மாடல் 1500 வாங்கினீங்கனாலும் உங்களுக்கு சவுண்டை வந்து மாடிஃபை பண்ணுறதுக்கான ஆப்ஷன் அல்லது ஆப் கண்ட்ரோல் அது வந்து அவங்க கொடுக்கல. அது கொடுத்துருந்தா கண்டிப்பாக இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா 3 மோடு தான் இருக்குது. பாட்காஸ்ட் மோடும் இருக்குது, ஒன்று மியூசிக் மோடு, ஒன்று மூவி மோட். ஸோ மூவி மோடில் கேட்கும்பொழுது பேஸஸ் கொஞ்சம் நல்லா இருக்குது. பட்டு பேஸ் நல்லா இருக்குன்னு சொல்லலை. இந்த 3 மோடில் கம்பேர் பண்ணும்பொழுது மூவி மோடில் கொஞ்சம் பேஸ் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. பாட்காஸ்ட் மோடு ஆடியோஸ் வோக்கல்ஸ் ஃபோக்கஸ் பண்ணி இருக்குது.
அண்ட் மியூசிக் மோடும் ஓகேவா இருக்கு. பட் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருந்தால் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி பேஸ் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த மாதிரி யூஸ் பண்ணும்பொழுது கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பட் அது மாதிரி எந்த ஒரு ஆப்ஷனும் இல்லை. ஸோ அது கொஞ்சம் டிசப்பாயிண்டிங் தான் இந்த இதில். மற்றபடி பேட்டரி லைஃப்னு பார்க்கும்பொழுது அவங்க 42 ஹவர்ஸ் கிளைம் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக ஒரு 30 ஹவர்ஸ். நான் ஒரு நாளைக்கு ஒரு குறைஞ்சது ஒரு 5-6 மணி நேரம் யூஸ் பண்ணுவேன். நான் சார்ஜ் போட்டே ஒரு 4-5 நாள் இருக்கும். இப்போயும் வரைக்கும் ஓகே. மறுபடியும் நான் சார்ஜ் போடல. ஸோ அப்படிங்கிறப்போ ஒரு 30 to 35 ஹவர்ஸ் ஈஸியாக உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ பேட்டரியில் ரெண்டுமே எனக்கு தெரிஞ்சு பிரச்சனை அதிகமாக இல்லை. நான் ஏஎன்சி மாடல் 1 டே தான் யூஸ் பண்ணேன். பட் இது ஏஎன்சி இருக்கிறனால இது எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணணுங்கிறதுக்காக இதை கண்டினியூஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட் எனக்கு கலர் வைஸில் அந்த பிளாக் தான் எனக்கு உண்மையாலுமே பிடிச்சிருக்கு. இது வந்து கொஞ்சம் ரிஃப்ளெக்டிவாக இருக்கிறதா, பளபளன்னு இருக்கா, அதனால கொஞ்சம் எனக்கு பிடிக்கல. அண்ட் 2லேயும் டைப் சி சார்ஜிங் இருக்குது. 10 மினிட்ஸ் சார்ஜ் போட்டால் 2 ஹவர்ஸ் வரைக்கும் ப்ளேபேக் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ சார்ஜிங் எனக்கு தெரிஞ்சு அரௌண்ட் 2 ஹவர்ஸ் வரைக்கும் எடுத்துக்குது ரெண்டுமே. ரொம்ப ஃபாஸ்ட் சார்ஜிங்னாலும் சொல்ல முடியாது. ஸ்டில் இது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் சார்ஜ் ஆகுது. பட் ஓகே, ஒரு 2 ஹவர்ஸ் போட்டிங்கன்னா ஒரு 3 to 5 டேஸ் உங்களோட யூஸ் கேஸ்க்கு ஏற்ற மாதிரி கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் வெர்ஷன் 5.4 தான் ரெண்டுலேயுமே கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுக்குமே பேசிக் டிஃப்ரென்ஸ் ஏஎன்சி மட்டும்தான். மற்றபடி எல்லாமே சேம் தான். 10mm டிரைவர் கொடுத்துருக்காங்க. ஸோ யூஸ்வலாக 13mm டிரைவர்ஸ் தான் இந்த ரேஞ்சில் வரும். பட் இவங்க 10mm டிரைவர் தான் கொடுத்துருக்காங்க. டிரைவர்ஸ்னாலையா இல்லை என்னன்னு தெரில, கொஞ்சம் மற்ற இதோட கம்பேர் பண்ணும்பொழுது ஆடியோ கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்குது. பெஸ்ட் ஆடியோ குவாலிட்டின்னு நான் சொல்ல மாட்டேன். அண்ட் பேரிங் பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் நீங்கள் பேர் பண்ணிட்டீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக பேர் ஆகிடுது. மோஸ்ட் ஆஃப் த டைம் நீங்கள் ப்ளூடூத் ஆஃபில் இருந்துட்டு உங்கள் ஃபோனில் மறுபடியும் ஆன் பண்ணுறீங்கன்னா மட்டும் நீங்கள் போய் அகெயின் பேர் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆல்ரெடி ப்ளூடூத் ஆனில் இருந்துச்சு, ஒரு டைம் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா 2வது டைம் லிட் ஓப்பன் பண்ணி காதில் எடுத்து வைப்பீங்களா, அப்போவே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே பேர் ஆகிடுது. அண்டு ரேஞ்ச் பொறுத்த வரைக்கும் நான் இப்போது அந்த ரூமில் என்னோடய ஃபோன் சார்ஜ் ஆகிட்ருக்கும். நான் கிச்சனில் இருப்பேன். ஸோ கால் பேசுவேன். கால்ஸ் எனக்கு வர்ற ஆப்போசிட்டில் பேசுகிறப்போ எனக்கு கால்ஸ் வந்து கிளியராக கேட்கும். பட் மைக் கொஞ்சம் ஓகேவான மைக் தான். நான் மைக்கோட குவாலிட்டியை ஆட் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு செக் பண்ணுங்கள். திஸ் இஸ் த ஆடியோ குவாலிட்டி ஃப்ரம் அப்ரோர் ஏஎன்சி மாடல் டைரக்ட்லி ரெக்கார்டிங். எனக்கு வந்து மைக்கோட குவாலிட்டிஸ் வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. நான் மோஸ்ட்டாக என்ன பண்ணுவேன்னா, நான் கையில் வச்சுருக்கும்போது இப்போ இது மாதிரி கையில் வச்சுட்டு பேசும்பொழுது, அதை வீடியோ கால்ஸ் பேசும்பொழுது எனக்கு வந்து பர்சனலாக சரௌண்டிங்கில் கேட்குறது பிடிக்காது. ஸோ அதனால் ஹெட்செட்டை கனெக்ட் பண்ணிவிட்டு ஐஃபோனுங்கிறதுனால மேலே கண்ட்ரோல் சென்டரில் போனீங்கன்னா ஆடியோ இன்புட் சூஸ் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். ஸோ ஐஃபோன் மைக்ரோஃபோன் செலக்ட் பண்ணிட்டேன். இங்கே நான் பேசுகிறது இங்கேருந்து பிக்கப் ஆகும். எனக்கு வந்து ஹெட்ஃபோன்ஸில் கேட்கும். ஸோ அந்த ஒரு விஷயம் iOS 26 வந்துச்சு. அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம என்னதான் கொஞ்சம் லோ குவாலிட்டி மைக்ரோஃபோன்ஸ் இருக்கிற TWS யூஸ் பண்ணாலும் அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இது இருக்குது. உண்மையாலுமே அப்ரிஷியேட் ஆப்பிள் ஃபார் தட். பேஸ் ஹெவியாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா பேலன்ஸ்டாக இருக்கும்னு சொல்லுவேன். ரொம்ப ஹெவி பேஸ் இல்லை, பட் பேலன்ஸ்டாக இருக்குது. வோக்கல்ஸோட கிளாரிட்டியில் எந்த ஒரு இஷ்யூஸுமே இல்லை. லைக் வோக்கல்ஸ் ரொம்ப கிளியராக தான் இருக்குது. லோஸ் ஹைஸ் அந்தளவுக்கு பிரித்து பார்க்குற அளவுக்கு எனக்கு டிஃப்ரென்ஸ் இந்த இதில் தெரியல. பட் வோக்கல்ஸ் நல்லா கிளியராக இருக்குது. பேஸ் வந்து பேலன்ஸ்டாக இருக்குது. ஹெவியாகவும் இல்லை, லோவாகவும் இல்லை. வால்யூம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் யூஷுவலாக ஒரு 50% வச்சு கேட்டிங்கனாலே உங்களுக்கு போதுமான வால்யூமாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் பேஸ் அதிகமான சாங்ஸ் எல்லாம் கேட்கணுன்னா கூட 80ல் வச்சிங்கனாலே உங்களுக்கு ரொம்ப லவுடாக தான் ஃபீல் ஆகும். ஸோ வால்யூமில் எந்த ஒரு விஷயம் இல்லை. அது மாதிரி டிஸ்ட்ரார்ஷன், அதாவது இந்த ₹100 ஹெட்செட்ஸ்லலாம் ஆகும்ல, அப்படியே அதர்ற மாதிரி, ஆடியோ கொஞ்சம் வைப்ரேட் ஆகிற மாதிரி, அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் எதுவும் இல்லை. நீட்டாக இருக்குது. ஸோ இதில் நான் கேம்ஸ் விளாடல. நான் வந்து கேண்டி கிரஷ் கொஞ்சம் விளாடுவேன் அப்பப்போ. அதுக்கப்புறம் இந்த நோட்டிஃபிகேஷன் வரும்போது நான் ஒரு விஷயம் நோட் பண்ணது என்னென்னா, இப்போ வாட்ஸ்அப்பில் நான் ஒரு மெசேஜ் சென்ட் பண்ணேன்னா டிக் அடித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் டிலே ஆகி தான் அந்த டிக்கோட சவுண்டே எனக்கு கேட்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு இது நோட் பண்ணேன். கேண்டி கிரஷ் கொஞ்சம் விளாண்டேன். ஸோ அதில் எந்த ஒரு லேகும் பெருசாக தெரியல. அண்ட் யூடியூப் வீடியோஸ் பார்க்குறதுக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் எந்த ஒரு இஷ்யூமே இல்லை. லைக் அதிலலாம் லேகு ஃபீல் ஆகல, ஸ்மூத்தாக தான் இருக்குது. ஸோ இதில் நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஆப் கண்ட்ரோல் கொடுத்துருக்கலான்னு தோணுது. அண்ட் ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா ஒரு
ஏஎன்சி மாடல் ஒரு 1500லேருந்து ஒரு 1700 அந்த ரேஞ்சில குடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் ஒர்த்துன்னு நெனைக்கிறேன். அண்ட் நான் ஏஎன்சி மாடல் பார்த்தீங்கன்னா, ஒரு 1000, 1200 அந்த ரேஞ்சில வச்சிருந்தா இன்னும் பெட்டரா இருக்கும்னு நெனைக்கிறேன். பட் இவங்க நார்மல் சேல்ல 3500 ரூ. 5500க்கு கண்டிப்பா ஒர்த் இல்ல. பட் இந்த கூப்பன் கோட்ஸ் எதுவும் கிடைச்சதுன்னா, ரூ. 1500க்கு ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நெனைச்சா ட்ரை பண்ணுங்க. பட் இத தான் வாங்குங்க. இதுதான் பெஸ்ட்டுன்னலாம் நான் சஜெஸ்ட் பண்ணல. ஆல்சோ இந்த ப்ராடக்ட்ன்னு இல்ல. வேற எந்த பிராண்டோட ப்ராடக்ட் வாங்கணும்னாலும், ஃபர்ஸ்ட்டு நீங்க Facebookஓட ஆட் லைப்ரரி போங்க. அங்க போனீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து அவங்க ரன் பண்ற ஆட்ஸ் எல்லாம் அங்க கிடைக்கும். ஆ அங்க வந்து அவங்க என்னென்ன ஆட்ஸ் கரண்ட்டா ரன் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னு தெரியும். ஸோ ஒரு சில பிராண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்ப ஸ்கல்காண்டில நான் அங்க போய் செக் பண்ணும்பொழுதே ஒரு கோட் கிடைச்சது. FIUA சம்திங் அது மாரி. ஸோ அந்த கோடுக்கு போடும்பொழுது 77% ஆஃபர் வந்துச்சு. எனக்கு ஒரு ஆட் வந்துச்சு. ஸ்கல்காண்டி ஆட். ஸோ அந்த ஆட்ல கிளிக் பண்ணும்பொழுது 2 கூப்பன் அப்ளை பண்ண முடிஞ்சது. அப்போ வந்து ஏஎன்சி மாடல் பார்த்தீங்கன்னா, 1200 கிடைச்சது. ஸோ அந்த பிரைசிங்க்கெல்லாம் கிடைச்சதுன்னா, உண்மையாலுமே வேல்யூ ஃபார் மனின்னு தான் சொல்லுவேன். பட் ஆனா அகைன் நான் ஒரு 2 நாளுக்கு அப்புறம் போய் அகைன் அந்த ஆடுல போய் சர்ச் பண்ணி அத எடுத்து பார்க்கும்பொழுது ஒரே ஒரு கூப்பன் தான் அப்ளை பண்ண முடிஞ்சது. ஸோ இது மாரி போய் பாருங்க. இந்த ப்ராடக்ட்ன்னு இல்ல. எந்த பிராண்டோட ப்ராடக்ட்னாலும் அவங்களுடைய Facebook ஆட் லைப்ரரியில போய் பார்த்தீங்கன்னா, அவங்க கரண்ட்டா என்ன ஆட்ஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியும். ஸோ அதுல அவங்க எதுவும் கூப்பன் கோட்ஸ் வச்சிருக்கலாம், டிஸ்கவுண்ட்ஸ் வச்சிருக்கலாம். மேபி சம்டைம்ஸ் அமேசான்ஸ விட அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்ல பிரைசிங் கம்மியா கிடைக்கலாம். ஸோ அதனால இதையும் ஒரு ஆப்ஷனா எடுத்து வச்சு பாருங்க. ஸோ உங்களுக்கு கம்மியான விலையில கிடைச்சதுன்னா வேணா செக் அவுட் பண்ணி பாருங்க. ஓவராலா சொல்லணும்னா, இந்த ப்ராடக்ட் வந்து நான் இந்த பிராண்டோட கொலாபரேட் பண்ணி தான் பண்ணேன் ரீல்ஸு. ஸோ அதனால எனக்கு வந்தது. ஸோ டெஸ்ட் பண்ணேன். எனக்கு ஆடியோ குவாலிட்டி ஓகேவா இருந்துச்சு. ஆனா இதே இத நான் காசு போட்டு வாங்குவேனா அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியா தான் இருக்கு. ஆ அவ்வளோதான். ஐ திங்க் எனக்கு தெரிஞ்ச எல்லாமே சொல்லிட்டேன். அண்டு இன்னொரு விஷயம். நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கும்பொழுது, ஒரு மோர் தென் 10 டேஸ் யூஸ் பண்றேன். ஒரு 4, 5 டைம் மட்டும் எனக்கு இன்ஸ்டன்ட்டா டிஸ்கனெக்ட் ஆகும். ஒரு 1 ஆர் 2 செகண்ட்ல அகைன் கனெக்ட் ஆகும். ஸோ அந்த மாரி ஒரு இஷ்யூவும் நான் ஃபேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ யூஸ் பண்ணிட்டே இருப்பீங்க. திடீர்னு டிஸ்கனெக்ட் ஆகி அகைன் கனெக்ட் ஆயிரும். வித்தின் அ செகண்ட் லைக் 1 ஆர் 2 செகண்ட்ஸ்ல அது மாரி ஆகும். ஸோ அந்த மாரி ஒரு இஷ்யூ ஃபேஸ் பண்ணேன். தட்ஸ் இட் கைஸ். தேங்க் யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். வளவள கொல கொலன்னு பேசினத கேட்டதுக்கு நன்றி. டாடா. பை.